So welcome you all for this particular class. We'll straight away go into the class now. This thank you, sir. So it sir, comes in the document, the WhatsApp can be sir. Anupo. இதுவரையில் வாட்ஸ்அப்பில் அமிச்சதெல்லாம் நீங்கள் படிச்சிட்டீங்களா? எல்லாமே அமிச்சிட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்க்குற மாதிரி தெரியல. அப்புறம் அப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்கவே மாட்டீங்க. புரிஞ்சுதா? ஓகே, ரைட், நோ ப்ராப்ளம். ஸோ திஸ் இஸ் கம்ஸ் அண்டர் த சோஷியல் சயின்ஸ். இதில் ஒரு 10 மார்க் கேள்வி வரும். மொத்தமாக அந்த சோஷியல் சயின்ஸில் ஒரு 40 மார்க் கேள்வி என்ன, அவுட் ஆஃப் விச் ஹிஸ்ட்ரி வில் அக்கௌண்ட் ஃபார் 10 மார்க்ஸ், ஜியாகிரஃபி ஒரு 10 மார்க்ஸ், சிவிக்ஸ் ஒரு 10 மார்க்ஸ், எக்கனாமிக்ஸ் ஒரு 10 மார்க்ஸ். ஸோ வாட் வி மீன் பை சிவிக்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மேடம் மாலினி வில் ரீட் திஸ். எஸ், கேரி ஆன் மாலினி. சிவிக்ஸ், இந்தியன் கான்ஸ்டியூஷன், சாலியன் ஃபியூச்சர்ஸ். இட் எஸ்டாப்ளிஷஸ் எ ஃபெடரல் சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட். இந்தியா இஸ் எ செகுலர் ஸ்டேட். இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி. யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்சைஸ் டு ஆல் சிட்டிசன் அபவ் 18 இயர்ஸ். So it actually it split into four sections. One is it established a federal system of government. Second, India is a secular state. And third is an independent judiciary. Then universal adult franchise. And then franchise to all citizens above 18 years. You know what we mean by that? Universal adult franchise. What does it mean? Voting rights. Correct. Very good. Okay. Right. Carry on, Ramya. Sorry. Malini. We'll go to the next slide. One minute. I'll make it slightly dark so that you can read. Now you can read. Preamble, fundamental rights. Yeah, preamble. It's called preamble. It is nothing but introduction. Okay. Carry on. Constitution adopted in 1949 consisting of preamble 22 parts, 395 articles and 8 schedules. It came into force on January 26, 1950. Preamble is the introduction to the constitution, consists of ideals, objectives and basic principle. It states India is a sovereign society. Socialist. Carry on. Citizenship Act 1955, fundamental rights. 6, right to equality, freedom against exploitation, religion, cultural and educational rights, constitutional remedies, right to property. Right to constitutional remedies, habeas corpus, safeguards people from illegal arrest, mandamus. It projects petitioner. It protects petitioner who requires legal help. Prohibition, it prohibits subordinate courts, centroid quashes and order issued. Certiorari appadina quashes and order issued. It prevents usurpation of public office through illegal manners. Okay, now let me explain. I think your school has not touched the civics portion, I think. Okay, civics portion, the first they are talking in your book. Sir. Yes? Sir, civics lesson first. அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த கான்ஸ்டிடியூஷன்ல மீன்ஸ் இன்ட்ரோடக்ஷன் பேர். பிரயாம்பிள் இன்ட்ரோடக்ஷன். கான்ஸ்டிடியூஷன் இஸ் அடாப்டட் இன் த இயர் 1949 கன்சிஸ்டிங் ஆஃப் பிரியாம்பிள் 22 பார்ட்ஸ், 395 ஆர்டிகல்ஸ் அண்ட் 8 ஷெட்யூல்ஸ். It came into force on January 26, 1950. Actually, இந்த கான்ஸ்டியூஷனை வந்து அந்த எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணது வந்து இட் இன் 1946 itself. Because when the British government wanted to give freedom to India, what they did was they had a government which is run by Indians, except the top man. Top man வந்து மவுண்ட் பேட்டன்.
அவர் மட்டும் இருந்தார், மற்றவங்க எல்லாம் அந்த ஒரு கவர்மெண்ட்னா ஒரு ஒரு அமைச்சரவை ஒரு மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எவ்ரிபடி வாஸ் தேர், ஆல்மோஸ்ட் இட்ஸ் லைக் அன் இண்டியன் கவர்மெண்ட். இட் வாஸ் ரன்னிங் ஃபார் அபவுட் 2-3 இயர்ஸ் ஃப்ரம் 96 ஆன்வர்ட்ஸ் ஆர் ஸோ. ஐடியா இஸ் தட் இஃப் பிரிட்டிஷ் லீவ்ஸ் தென் இந்தியா சுட் பி ஏபிள் டு கவர்ன் த என்டையர் கண்ட்ரி பை ஆன் தியர் ஓன். அதுக்காக அந்த ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி அது, ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி அது. ஸோ அந்த 1946 அதை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இருந்துமே அந்த கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பில் என்னென்ன இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறது தி ஸ்டார்டட் ரைட்டிங் இட். ஸோ ஃபைனலி இந்த இட் கேம் இன் டு எக்ஸிஸ்டன்ஸ் ஆன் ஜனவரி 26, 1950. ஸோ இட் இஸ் அடாப்டட் இன் ஜனவரி, இட் கேம் இன் டு ஃபோர்ஸ் ஆன் ஜனவரி 26, 1950. இது எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கா, ஜனவரி 26, 1950 என்னது? ரிபப்ளிக் டே. ஓகே ஓகே. ஸோ ப்ரியாம்பிள் இஸ் த இன்ட்ரொடக்ஷன் டு த கான்ஸ்டியூஷன். நம்ம என்ன சொல்கிறோம், கண்டென்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு புக்கில் கண்டென்ட்ஸ் பேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து முதல்ல இன்ட்ரொடக்ஷன் இருக்கும். அந்த இன்ட்ரொடக்ஷன் ஆஃப் ஐடியல்ஸ், அப்ஜெக்டிவ்ஸ் அண்ட் பேசிக் பிரின்சிபல்ஸ். இட் ஸ்டேட்ஸ் இந்தியா இஸ் அ சவரின் சோஷியலிஸ்ட் செக்குலர் ரிபப்ளிக் ஸ்டேட். சவரின் மீன்ஸ் நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு நாடு. அடுத்தது செக்குலர் மீன்ஸ் எல்லா மதங்களும், ஆல் ரிலிஜியன்ஸ் கேன் ஹாவ் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இயர். சோஷியலிஸ்ட் மீன்ஸ் ஆல் பீப்புள் ஆர் ஈக்குவல், நாட் ஓன்லி ரிலிஜன், ஈவன் விதின் த ரிலிஜன் எவ்ரிபடி இஸ் ஈக்குவல். தட் இஸ் வாட் இஸ் கால் சோஷியலிஸ்ட் சவரின் அண்ட் செக்குலர் ரிபப்ளிக் ஸ்டேட். சிட்டிசன்ஷிப் ஆக்ட் இன் 1955 இட் பிராட் தட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு ஒரு இதை ஆட் பண்ணாங்க. அதில் என்ன அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில், வாட் ஆர் ஆல் தே, தேர் ஆர் 6 fundamental rights. One is right to equality, that is I am equal to you and you are equal to me and I am equal to everybody in this country. That is what is right to equality. Right to freedom to exist, to live in this country you have the freedom to go anywhere and come anywhere kind of thing. And right to equality, freedom against exploitation, somebody is exploiting me, nammala edavadhu thunburthana adilende அவங்க அதுக்கு அகெயின்ஸ்டாக போகிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ரைட் டு அகெயின்ஸ்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அண்ட் ரைட் டு ஃபாலோ எனி ரிலிஜன், வாட் எவர் ரிலிஜன் ஐ வாண்டட் டு ஃபாலோ ஐ கேன் டூ இட். அண்ட் ரைட் டு ஃபாலோ த கல்ச்சர் அண்ட் ரைட் டு டூ எஜுகேஷன், வாட் எவர் எஜுகேஷன் ஐ வாண்ட். ஸோ ரைட் எஜுகேஷனல் ரைட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ தென் கான்ஸ்டியூஷனல் ரெமெடிஸ், இஃப் சம்திங் கோஸ் ராங், இஃப் சம் ப்ராப்ளம் இஸ் தேர் தென் ஐ ஷுட் பி ஏபிள் டு கெட் த ரெமெடி, யூனோ அதுக்கு தீர்வு வேணும் இல்லையா. ஸோ ஐ ஷுட் பி ஐ ஹாவ் அ ஃப்ரீடம் டு கோ டு த கோர்ட் அண்ட் தென் கெட் இட் கெட் த திங் டன். ரைட் டு ப்ராப்பர்ட்டி, ஐ ஹாவ் அ ரைட் டு பை த ப்ராப்பர்ட்டி அண்ட் செல் த ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு பேர் இருக்கு. தென் ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமெடிஸ் அப்படின்னு என்ன, அம்பேத்கர் கூட ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமெடிஸ் எல்லாமே அம்பேத்கர் எழுதினது தான். No. அம்பேத்கர் இஸ் த சோல் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அத டிஸ்கிரைப் பண்ணிருக்கார். ஆமாமா, அம்பேத்கர் தான் இது எல்லாமே, இஸ் த ஹெட் ஆஃப் தட் பர்టిక్యులர் டீம், அவர்தான் எல்லாம் டிராஃப்டிங் கமிட்டி. கரெக்ட், குட். தென் ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடிஸ் அப்படினா ஹேபியஸ் கார்பஸ் அப்படினு அது ஒன்னு இருக்கு. இதுக்கு தமிழ்ல ஆள் கொணர்வு சட்டம் அப்படினு பேர். இப்போ படிச்ச பொண்ணு பேர் என்ன, மாலினி. மாலினி காணாம போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே காணாம போயிடுறாங்க, ஸ்கூலுக்கு போனாங்க வரல, அப்போ என்ன பண்ணலான்னா அவங்க அப்பா அம்மா, சும்மா இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிற மாலினி சரியா, அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணலான்னா, ஐயோ வரலையேன்னு சொல்லி அங்கே போலீஸ் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி எங்கள் பொண்ணு வரலைங்க அப்படின்னா, அந்த ஏபிஎஸ்க்கு ஆள் கொணர்வு சட்டத்தில் நீங்கள் எங்கேயாவது கண்டுபிடிச்சி கொண்டு வாங்க அப்படின்னு அர்த்தம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா லோன் வாங்கியிருப்பாங்க, லோன் கட்டலை, அவர் அந்த லோன் கொடுத்தவர் வந்து அவர் வந்து டெய்லி கேட்குறான்னு சொல்லிட்டு இவர் காணாமல் போயிடுவார். அப்போ அந்த லோன் கொடுத்தவரோ இல்லை அந்த மாதிரி ஏதோ அவர் போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இவர் எனக்கு என்கிட்ட சட்டப்படி லோன் வாங்கியிருக்காரு கொடுக்கல அவருக்கு ஆணும் இப்போ அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டார்னா அவங்க உடனே அவரை பிடிச்சி கொண்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஹேபியஸ் கார்பஸ்னால் ஆள் கொணர்வு சட்டம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. பிகாஸ் நம்ம டிவியில் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்காக தான் அந்த வேர்டு. இப்போ ரீசெண்டாக கூட ஜெய் பீம் ஃபிலிம், யார் யார் சார் ரீசெண்டாக கூட ஜெய் பீம் ஃபிலிம் வந்தது இல்லை சார், அது இதை பற்றி தானே சார், டிபிஎஸ் கார்பஸ். ஜெய் பீம் பற்றி எனக்கு தெரியலையே, நான் இங்கெல்லாம் ஃபிலிம் பார்த்தேன் 25 வருஷம் ஆச்சு, டிவியில் வந்தால் பார்ப்பேன், டிவியில் வரக்கூட 4 வருஷம் ஆயிருமில்ல. அப்படிதானா, வெரி குட் வெரி குட். ஓகே நல்லது, அப்போ அவர் சொல்கிறார், கரெக்டாக சொல்கிறார், வெரி குட்.
ஸோ இருக்கலாம் ஐ மீன் அந்த மாதிரி ஃபிலிமில் வரும் கண்டிப்பாக இதெல்லாம் அடிக்கடி நீங்கள் பார்ப்பீங்க. ஆள்குணர்வு சட்டம் அப்படின்லாம் இப்போ டிவி நியூஸ்லலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே நெக்ஸ்ட், சேஃப்கார்ட்ஸ் பீப்புள்ஸ் ஃப்ரம் இல்லீகல் அரெஸ்ட். யாருமே என்ன போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணலாம், யாரை வேணால் அரெஸ்ட் பண்ணலாம், ஆனால் இல்லீகலாக அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால தான் அந்த நீங்கள் இது இருக்குது, அது பேர் என்ன, பெயில் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்படின்னு இருக்குது. அதாவது என்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினச்சி முதலே போய் ஒரு பெயில் வாங்கிக்கிறது, ஏன்னா அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக. அடுத்தது மேண்டமஸ், இட் ப்ரொடெக்ட்ஸ் பெட்டிஷனர் ஹூ ரிக்வயர்ஸ் லீகல் ஹெல்ப். சப்போஸ் ஒரு ரொம்ப ஒரு ஆர்டினரி பர்சன் போய் ஒரு பெரிய ரிச் பர்சன் மேலே ஒரு கேஸ் கொடுக்குறார், பெண் ஆகும்னா அந்த ரிச் பர்சன் வந்து ஆர்டினரி பர்சனை ஏதோ துன்புறுத்தலாம் இல்லையா, அவர் போய் ஈ கேன் கோ டு த கோர்ட் அண்ட் ஈ கேன் ஆஸ்க் ப்ரொடெக்ஷன் அண்ட் ஈ கேன் ஆல்சோ அண்ட் தட் மேன் டஸ் நாட் ஹவ் மனி டு அப்பாயிண்ட் அ லாயர் அண்ட் கோர்ட் வில் கிவ் அ லாயர். இட் ப்ரொடெக்ட்ஸ் பெட்டிஷனர் ஹூ ரிக்வயர்ஸ் லீகல் ஹெல்ப். அவரே கோர்ட்டே ஒரு லாயர் கொடுப்பாங்க, காசு இல்லாமையே கொடுப்பாங்க, அந்த லாயரை நீங்கள் யூஸ் பண்ணிடு, கவர்மெண்ட்டோட லாயர் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். ப்ரொஹிபிஷன், இட் ப்ரொஹிபிட் சப்ஆர்டினேட் கோர்ட்ஸ். அதாவது ஒரு ஹை கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறதுனா அதில் வந்து குட்டி கோர்ட் அதுக்கு கீழே இருக்கிற கோர்ட் வந்து அதை நீங்கள் தலையிடக்கூடாது. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒரு கேஸ் போயிட்டுருக்குன்னா மற்ற கோர்ட் அதில் தலையிடக்கூடாது. ஓகே, அந்த கோர்ட்டில் கேஸ் இருக்குங்க, அதை பற்றி பேசாதீங்க அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் டிவி டிபேட்லேயும் படங்களில் கூட பார்த்துருப்பீங்க, கோர்ட்டில் கேஸ் இருக்குங்க அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு அப்படி தலையிடக்கூடாதுன்னு அர்த்தம். அடுத்தது செர்டியாரி அப்படின்னா குவாஷஸ் அண்ட் ஆர்டர் இஷ்யூட். அதாவது கீழே இருக்கிற கோர்ட் ஏதோ ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குன்னு வச்சுங்க, ஒரு வெர்டிக்ட் கொடுத்துருக்கு, சேயிங் தட் கேசமூர்த்தி இஸ் அ கல்பிரிட், இவர் தான் குற்றவாளி அப்படின்னு கொடுத்துருக்கு. அதை வந்து மேலே இருக்கிற கோர்ட் வந்து இல்லை அவர் நிரபராதின்னு சொல்லலாம். த ஹையர் கோர்ட் கேன் குவாஷ் அண்ட் ஆர்டர் இஷ்யூட் பை த லோயர் கோர்ட். அதுதான் அதுக்கு மீனிங் செர்டியாரின் பேர். ஸோ சப்போஸ் ஏ ஹை கோர்ட் கிவ்ஸ் எ ஆர்டர், சுப்ரீம் கோர்ட் கேன் குவாஷ் தட் ஆர்டர். நிறைய தடவை அப்படி நடக்கும், ஹை கோர்ட்டில் ஜெயிச்சிட்டோம் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் தோத்துட்டோம் அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படங்கள்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆர் டிவியிலலாம் பார்த்துக்கலாம். கோ வாரண்ட் என்னம்மா? எஸ் டவுட்டா? கோ வாரண்டோ, இட் ப்ரிவென்ட்ஸ் உசர்ப்ஷன் ஆஃப் பப்ளிக் ஆஃபீஸ் த்ரூ இல்லீகல் மேனர்ஸ். நிறைய பேர் இந்த ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, பஸ் எரிக்கிறது, கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் போய் உடைக்கிறது எல்லாம் இருக்கு இல்லையா, அது பண்ணால் அதுக்கு இந்த கோ வாரண்டோ அப்படிங்கிற அந்த சட்டப்படி யாரும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, யாருமே கவர்மெண்ட் பப்ளிக் ஆஃபீஸுக்கு டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதாவது பப்ளிக் ஆஃபீஸ் பற்றி தப்பாக பேசக்கூடாது, இது நாட் ஃபிசிக்கல் டேமேஜ் மட்டும் இல்லை, அதை பற்றி தப்பாக பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ ஒன்ஸ் அகெயின் சம்படி யார் இப்போ படித்தாங்க, மாலினி நீங்களே இன்னொரு இடம் படிக்கிறீங்களாம்மா, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கொஞ்சம் மெதுவாக படிங்க. Constitution adopted in 1949 consisting of preamble 22 parts 395 articles and 8 schedules. It came into force on January 26 1950. Preamble is the introduction to the constitution, consists of ideals, objectives and basic principles. It states India is a sovereign socialist secular republic state. Citizenship Act 1955, Fundamental Rights 6, Right to Equality, Freedom Against Exploitation, Religion, Cultural and Educational Rights, Constitutional Remedies, Right to Property, Right to Constitutional Remedies, Habeas Corpus, Safeguards People from Illegal Arrest, Mandamus, It Protects Petitioner Who Requires Legal Help, Prohibition, It prohibits subordinate courts, certiorari quashes and order issued, quo warranto, it prevents usurpation of public office through illegal manners. Okay, very good. சரி, அடுத்தது போயிடலாம். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டவுட் சார், சப்போஸ் பப்ளிக்கே வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, ஆக்சுவலா அரெஸ்ட் சொல்லுங்க.
மோர் பீப்புள் க்ரோஸ் லாக்ஸ் மோர் தென் பீப்புள் வந்து இப்படி அட்டாக் பண்ண என்ன ஃபர்ஸ்ட் நடந்துருக்கு சார் இப்படி முஸ்லிம்ஸ் பீப்புள் அதிகமாவே வந்து இப்படி இது பண்ணாங்க சார் அதுதான் see the problem is நம்ம ஊர்ல சட்டம் எல்லாம் இருக்கு யார் வேணா எத்தனை பேர் கோடி கணக்குல வந்தாலும் அவங்க டேமேஜ் பண்ணா அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம் அவங்கள இது பண்ணலாம் பட் நம்ம ஊர்ல என்ன நடக்குது ஒரு 10 பேர் சேர்ந்து ஏதோ பண்ணா அப்புறம் அந்த போலீஸ் அத வேடிக்கை தான் பாக்குது see சட்டம் ஒன்னு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது இன்னொன்னு சட்டம் இருக்கிற மாதிரியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுதா இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு ஈக்குவாலிட்டி இருக்கு யார் இந்த உங்க இதை ஆஃப் பண்ணுங்க நீங்க மைக் ஆஃப் பண்ணுங்க நீங்க நீங்க பேசும்போது மட்டும்தான் மைக் ஆன் பண்ணணும் அப்புறம் ஆஃப் பண்ணி தான் இருக்கணும் சரியா அப்போ வந்து சி நம்ம வந்து சட்டத்தில் எல்லாம் ஈக்குவாலிட்டி இருக்கு எவ்ரிபடி இஸ் ஈக்குவல் இருக்கு ஆனால் அப்படி இருக்கா பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் வந்து நிறைய இடத்துல தே வி டோன்ட் கன்சிடர் ஈக்குவலாக கன்சிடர் பண்ணுறதில்ல கேர்ள்ஸை இல்லையா அது சி இது சட்டம் இருக்கிறது ஒன்று அது ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வித்தியாசமாக இருக்குது நம்ம இந்தியாவில் அது ரொம்ப ஒரு இது நிறைய இடங்களில் சட்டம் வந்து அப்படி இருக்காது அதாவது ஈக்குவல் சட்டத்தில் வந்து சில குறைகள் இருக்கும் ஆனால் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க நம்ம ஊரில் அப்படி இல்லை நம்ம ஊர் சட்டத்திலலாம் கரெக்டாக இருக்குது பக்காவாக இருக்குது அம்பேத்கர் கரெக்டாக எழுதி வச்சுட்டு போயிட்டார் ஆனால் ஃபாலோ பண்ணுறோமா அது கேள்விக்குறி தான் அதனால சில பேர் ஃபாலோ பண்றாங்க சார் சில ஃபெயில் ஆனா ஃபாலோ பண்ண மாட்டாங்க அதுதான் இப்போ நீங்க அந்த நீங்க வர்ற ஜெனரேஷன் வந்து அது கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கற உறுதிமொழி எடுத்துக்கங்க அப்ப நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்க ஒண்ணே ரெண்டாவது வந்து ஃபாலோ பண்ணாதவங்களை சட்டம் வந்து தண்டிக்கவேணும் பட் தண்டிக்கிறதுங்கிறது ரெண்டாவது பாரு நம்ம கிளாஸ்லயே இப்ப நிறைய பேர் இப்ப நம்ம மைக் ஆன் பண்ணாருன்னு சொல்ற ஆன் பண்றாங்க அதுக்காக தண்டிக்க முடியுமா என்ன அவங்கள மறுபடியும் நம்ம ரிப்பீட்டடா சொல்லி அவரை நம்ம கரெக்ட் பண்ணணும் அதுதான் ஒரு மெத்தடு பட் அவரே உணர்ந்து பண்ணிட்டாருன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்கள் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் உணர்ந்து ஓகே நம்ம மைக் ஆன் பண்ணக்கூடாது நம்ம பேசும்போது தான் ஆன் பண்ணணும் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு உணர்ந்துட்டிங்கன்னா தட் வுட் பி கிரேட் ஸோ எல்லாத்துக்குமே சட்டம் போட முடியாது சட்டம் வந்து இருக்கும் சட்டமே இருந்தாலும் அது இப்படி சட்டம் இஸ் எ கைட்லைன் இட் இஸ் நாட் த ஃபைனல் திங் சட்டம் இஸ் எ கைட்லைன் அப்படிங்கிறாங்க பொய் சொல்லக்கூடாது என்பது ஒரு சட்டம் அதாவது சட்டம் இல்லை அது மாதிரி எல்லாருக்கும் தெரியும் பொய் சொல்லக்கூடாது ஆனால் நான் நம்ம எல்லாருமே பொய் சொல்லுவோம் எதுக்கு பொய் சொல்லுவோம் ஒரு நல்லது கூட பொய் சொல்லுவோம் அம்மா பொய் சொல்லும் என்ன சொல்லுவோம் அந்த நிலா பாரு நிலா தான் உன்னுடைய நண்பர் உன்னுடைய கூட பிறந்தவன்ட்டு குழந்தைக்கு பொய் சொல்லி அதுக்கு ஊட்டுவாங்க அப்பா என்ன சொல்வார் டே நீ தாண்டா நான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்வார் பையனை பார்த்து ஸோ அல்லது வேறு ஏதோ சொல்வார் உனக்கு அந்த அது அந்த சக்தி இருக்குது ஏதோ ஒன்று சொல்வார் நிறைய அதில் பொய்யும் இருக்கும் ஸோ அதை நம்ம சட்டத்தை எல்லாமே சட்டமாக நம்ம ஆக்கிட முடியுமா முடியாது ஸோ இது வந்து அதுக்கு தான் படிப்பறிவு இருந்தால் அவங்க நம்மெல்லாம் உணர்ந்து அதை நம்ம ரியலைஸ் பண்ணி வி வில் நாட் கமிட் தட் மிஸ்டேக் அது படிப்பறிவு இருந்தாலுமே நம்ம வி கமிட் மெனி மிஸ்டேக்ஸ் படிப்பறிவு இல்லாதவங்களும் கரெக்டாக இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க ஸோ இது வந்து இட் இஸ் மோர் டு டூ வித் த அப்ரிங்கிங் ஆஃப் த பர்சன் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது என்ன சொல்கிறது அவங்க வளர்ப்பு வளர்ந்த முறை அவங்க படித்த இது அந்த மாதிரி எல்லா அவங்க சூழ்நிலை அங்கே எப்படி இருக்குது அவங்க அவங்க வீடு பக்கத்துலலாம் எப்படி இருக்காங்க அவங்க பழகிற அந்த கோஷ்டிகள் எல்லாம் இருக்கும் சரியா அது அது எப்பவுமே தெர் இஸ் ஆல்வேஸ் எ டிஃப்ரென்ஸ் ஆல்வேஸ் டிஃப்ரென்ஸ் இப்போ நம்ம வந்து 6-7 மணிக்கு வாங்க கிளாஸ்க்குன்னா 7-5 வர்றவங்களும் 1-2 பேர் இருப்பாங்க ஸோ அது வந்து வரக்கூடாதுங்கிறது தான் உண்மை அது வரக்கூடாது என்பது தான் அதுக்காக அவங்க போய் நம்ம அது சட்டம் என்ன தான் சட்டம் போட்டாலும் நம்ம எல்லோரும் 7 மணிக்கு வர சொல்லிட முடியுமா முடியாது ஸோ அந்த சட்டம் வில் பி எ கைட்லைன் ஓன்லி இட் இஸ் நாட் த ஃபைனலாக இருக்க முடியாது எந்த கண்ட்ரியுமே எந்த ஊர் மாதிரி இருந்தாலும் சரி ஓகே லெட்ஸ் கோ டு த நெக்ஸ்ட் ஒன் யார் படிக்கிறீங்க அவங்களே மாலினியை படிக்கிறீங்களா வேற யாராவது படிக்கிறீங்களா யார் அது ஹூ வாண்ட்ஸ் டு ரீட் சார் ஐ வாண்ட் டு ரீட் யா சார் சந்தோஷ் வாட்ஸ் யுவர் நேம் சந்தோஷ் எஸ் சார் ஓகே யூ ரீட் சந்தோஷ் சார் இது டைட்டில் சார் டைட்டில் தான் இஸ் நோ டைட்டில் அதான் சார் நான் எல்லாம் போடல ஏதோ மறந்துருப்பேன் ஆமா பாரு மற்றதுக்கெல்லாம் போட்டிருக்கேன் அதுக்கு மட்டும் போடல ஐ டோன்ட் நோ வை ஐ ஹவ் நாட் புட் ஐ டு நாட் நோ டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி சோசியலிஸ்டிக் காந்தியன் அண்ட் லைப்ரரியல் லிபரல் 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 இன்டெலெக்சுவல் இன்டெலெக்சுவல் ஆமா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் சென்டர் ஸ்டேட் relations legislative administrative financial official language emergency provisions national state financial amendments constitutional conventions
ஓகே இது ஐ திங்க் இதெல்லாம் என்ன வரும்னா இந்த கான்ஸ்டியூஷனில் உள்ள பார்ட்ஸு இல்லை பாகங்கள் கான்ஸ்டியூஷனில் நிறையா பாகங்கள் இருக்குது அதனுடைய பாகங்கள் என்னென்னா டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி ஹவு ஏ ஸ்டேட் மீன்ஸ் கவர்மெண்ட் இந்த இடத்துல ஸ்டேட்னா கவர்மெண்ட்டை குறிக்குது அதை யூஸ்வலாக இந்த இப்போ எக்கனாமிக்ஸ்லேயும் சிவிக்ஸ்லாம் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க ஸ்டேட்டுன்னு சொன்னால் கவர்மெண்ட்னு அர்த்தம் நம்ம இங்கே வந்து தமிழ்நாடு ஸ்டேட் அப்படி இல்லை இதுவே சேம் ஸ்பெல்லிங் தான் இடத்துக்கிடா அது மாறும் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி மீன்ஸ் அவர் கவர்மெண்ட் இஸ் அ சோஷியலிஸ்டிக் கவர்மெண்ட் வி ஃபாலோ காந்தியன் பிரின்சிபல்ஸ் அண்ட் வி அலோவ் லிபரல் இன்டலெக்சுவல் நோ தட் இஸ் எனிபடி கேன் த்ரோ எனி ஐடியாஸ் இன்றைக்கி ஒரு நான் யூடியூப்பில் ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன் யா எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல உங்களுக்கு அனுப்பலாது ஆக்சுவலாக என்னென்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஐ டோன்ட் நோ நீங்கள் என்ன 10வது இப்போ ஆமாம் 10th மெனி பீப்புள் தே வாண்டட் டு பிகம் டாக்டர்ஸ் உங்களுக்கு கூட நிறைய பேர் இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க எத்தனை பேர் இதில் டாக்டர்ஸ் ஆகணும்னு விரும்புகிறீங்க வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் அஞ்சு வருஷமும் நீங்கள் மெடிக்கல் படித்து வெளியே டாக்டராக வந்துடலாம் இங்கே கவர்மெண்ட் காலேஜ் அடுத்து கவர்மெண்ட்டு கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜ் படிச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் ரூபா 5 வருஷம் படிச்சிங்கன்னா 20 லட்சம் ரூபா ஆகுது பாருங்கள் இது 20,000 அதே கவர்மெண்ட் சொல்கிற கவர்மெண்ட்டு பாலிசி ஃபாலோ பண்ணி இருக்கிற ப்ரைவேட் காலேஜில் 4 லட்சம் ரூபா ஆகுது 20 lakhs 1% ஹேஸ் டு ஸ்பெண்டு தேர்ட் இஸ் மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு இருக்குது அது ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் அப்போ 10 லட்சம் அது 15 லட்சம் ஒவ்வொரு காலேஜ் மாறும் 10 வச்சுக்கோங்க அப்போ 5 வருஷத்துக்கு 50 லட்சம் செலவு பண்ணணும் நாங்கள் இங்கே மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபோர்த் இஸ் என்ஆர்ஐ கோட்டா என்ஆர்ஐ கோட்டா ரன்ஸ் இன்ட்டு 1 crore ஆர் 1.5 crore எக்ஸட்ரா நவ் ஒரு சாதாரண ஒரு ஃபேமிலி ஒரு வேலைக்கு போகிறவர் அந்த மாதிரி இருக்கிறவருக்கு வந்து கண்டிப்பாக என்ஆர்ஐ அவர் நாட் எலிஜிபிள் ஏன்னா என்ஆர்ஐனா இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க நான் ரெசிடென்ட் இந்தியன் அது இல்லை இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் 50 லட்சம் செலவு பண்ணி படிக்க முடியுமா அது ரெண்டு அவுட்டு அப்போ அவர் என்ன பண்ணணும் அந்த கவர்மெண்ட்டு காலேஜில் சேர்ற மாதிரி நல்ல மார்க் வாங்கி கிடச்சிட்டா பரவாயில்ல ஆனால் கிடைக்கலன்னா அடுத்த ஸ்லாபே என்ன 4 லட்சம் ஆகிடுது 4×5 20 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறதுமே கஷ்டம் சாதாரண ஒரு ஃபேமிலி கஷ்டம் இல்லைங்களா ஒத்துக்கிறீங்களா ரொம்ப கஷ்டம் சாதாரண ஒரு ஃபேமிலி ரொம்ப செல்வந்தராக இருக்கீங்க ரொம்ப ரிச்சு அது வேறு நம்ம அவங்கள சேர்த்தவே வேண்டாம் அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டால் கூட போய்க்கலாம் ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஈவன் அப்பர் மிடில் கிளாஸ் கூட அது கஷ்டம் நான் இன்றைக்கி என்ன என்னோடய யூடியூப்பில் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன்னா அந்த 4 லட்சம் ரூபா ஃபீஸ் கொடுக்குற குழந்தைகளுக்கு நீங்கள் 2 லட்சம் ரூபா மானியம் கொடுங்கள் அப்படின்னா அதை ஒரு 4 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா கவர்மெண்ட் பே பண்ணிடுது அப்போ இந்த 2 lakhs rupees நீங்கள் ப்ரைவேட்டுக்கு நீங்கள் பே பண்ணணும் அப்படி பார்த்தா கூட 5 வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபா பே பண்ணணும் அந்த 10 லட்சத்துக்கு நீங்கள் எஜுகேஷ்னல் லோன் கொடுத்துருங்க பேங்க்கும் கவர்மெண்ட்டும் இந்த மெடிக்கல் காலேஜ் 3 பேரும் சேர்ந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு யாரெல்லாம் எஜுகேஷ்னல் லோன் வேணுமோ அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க 20 லட்சத்தில் 10 லட்சம் கவர்மெண்ட் கட்டுது இன்னொரு 10 லட்சம் எஜுகேஷன் லோன் கொடுங்க அவங்க முடித்த பிறகு லெட் தெம் பே ஜாபுக்கு போயிட்ட பிறகு மாதம் மாதம் கட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுத்துருக்கேன் இது ஏன் கொடுத்தேன்னா என்னோடய யூடியூப்பில் ஒரு பேரண்ட் வந்து ரொம்ப ஒரு ஃபீல் பண்ணி எழுதியிருந்தார் இது எல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியுது உலகத்துக்கே தெரியும் ஆனால் இதில் நம்ம சொன்ன கவர்மெண்ட் கேட்கவா போகிறோம்னு நம்ம யாருமே எழுத மாட்டோம் பட் இன்றைக்கி அந்த யூடியூப்பில் அந்த பேரண்ட் சொன்னது பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது சரி ஒய் நாட் நம்ம யூடியூப்பில் போட்டு அதில் என்ன சொல்லியிருக்கேன் இந்த யூடியூப் பார்க்குற எல்லா யாராவதுனா இது ஏதோ கவர்மெண்ட்டுக்கோ அல்லது பேங்கர்ஸுக்கோ அல்லது மெடிக்கல் காலேஜுக்கோ கொண்டு சேர்த்துங்க ஏதோ ஒரு தீர்வு வந்தால் நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன் ஸோ அந்த இதுக்கு பேர் தான் லிபரல் இன்டலெக்சுவல்னு பேர் அதாவது நம்ம என்ன வேணால் சொல்லலாம் அது அக்செப்ட் பண்ணுறாங்களோ இல்லையா தட் இஸ் டிஃப்ரெண்ட்டு நம்ம வந்து சொல்கிறத சொல்லக்கூடாதுன்னு நம்ம யாரும் சொல்ல முடியாது இல்லையா திஸ் இஸ் கால்ட் லிபரல் இன்டலெக்சுவல் லிபரலாக நம்ம வி கேன் சே எனி திங் விதவுட் ஹர்ட்டிங் சம்படி நம்ம இன்னொருத்தரை புண்படாத மாதிரி நம்ம சொல்லணும் இல்லையா கவர்மெண்ட்டை போய் ஆர்டர் பண்ண முடியுமா நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு நான் வந்து நான் என்னோடய வேர்ட்ஸை ஐ எம் ரெக்கமெண்டிங் அப்படின்னு தான் சொல்லுங்கள் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறோம் நீங்கள் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள் அப்படிங்கிறது லிபரல் இன்டலெக்சுவல்னு பேர் தென் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு ஒன்று இருக்குது அது வந்து ஒரு பார்ட் கான்ஸ்டியூஷனோட ஒரு பகுதி சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஒன்று இருக்குது நடுவன் அரசுன்னு சொல்கிறாங்க
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் அந்த மாதிரி அவங்களோட ரிலேஷன்ஸை வந்து அதில் சொல்லியிருக்காங்க எப்படிப்பட்ட ரிலேஷன் லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன் ஃபைனான்ஷியல் ரிலேஷன் மூணாக பிரிச்சுருக்காங்க அந்த மூணு இது ஒரே ஒரு நிமிஷம் ஐ ஜஸ்ட் மேக் எ ஃபோன் கால் அண்ட் தென் ஐ வில் ஒன் மினிட் தென் அப்புறம் அஃபிஷியல் லாங்குவேஜ் எது அஃபிஷியல் லாங்குவேஜ் அதாவது நடுவநரசில் எது அஃபிஷியல் லாங்குவேஜ் ஸ்டேட்டில் என்ன அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆ சார் எங்கே ஸ்ட்ரக் ஆகிட்டீங்களா இல்லை இன்னும் ஆஃபீஸில் இருக்கீங்களா இங்கே ஆமாம் ஓ இங்கே நான் எங்கள் வீட்டுக்கா ஆ வந்த பிறகு கூப்பிட சொல்லுங்க நான் ஒரு கிளாஸில் இருக்கேன் நான் வந்துடுவேன் கூப்பிட்டாருன்னா வந்துடுவேன் எங்கள் வீட்டுக்கு அந்த கேட்டு கிட்ட வந்த பிறகு எனக்கு ஒரு கால் கொடுக்க சொல்லுங்க நான் ஐ வில் கம் டவுன் நான் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கேன் நான் கீழே வந்துடுறேன் ஓகே ஓகே ரைட் ஸோ சாரி அஃபிஷியல் லாங்குவேஜ் ஸோ விச் இஸ் த அஃபிஷியல் லாங்குவேஜ் ஃபார் சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு அது ஒரு முடிவு பண்ணுற ஒரு பார்ட் இருக்குது தென் எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் சம்டைம்ஸ் எமர்ஜென்சி ப்ரொவிஷன் நேஷனல் லெவலில் சில எமர்ஜென்சி கொண்டு வருவாங்க ப்ரொக்ளமேஷன் சொல்லுவாங்க ஒரு ஆர்டர் ஆமாம் அதை தான் சொல்கிறாங்க என்னென்னு இருக்குங்கிறது தான் நேஷனல் லெவலில் ஸ்டேட் லெவலில் அப்புறம் ஃபைனான்ஷியல் ஆர்டிகல் 352 சார் நேஷனலுக்கு ஸ்டேட்டுக்கு 356 அப்புறம் ஃபைனான்ஷியல் இருக்குது ஃபைனான்ஷியலில் பார்த்தீங்கன்னா இந்த பண டிமானிட்டைசேஷன் வந்ததில்ல அதில் ஒரு எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ்னு சொல்லலாம் அமெண்ட்மெண்ட்ஸ் அந்த சட்டத்தையே திருத்துவாங்க பிகாஸ் சட்டம் எப்போ 1950 வந்து அதை வந்து அம்பேத்கரும் அந்த டீம் பண்ணாங்க இப்போ 2020 இப்போ ரிக்குவயர்மெண்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம் அந்த சூழ்நிலை மாறிடுச்சு இல்லையா அந்த சூழ்நிலை மாற்றினதுனால இப்போ அதில் அந்த சட்டத்தில் சேஞ்சஸ் ரிக்குயர்ட் ஸோ இட் இஸ் கால் அமெண்ட்மெண்ட்னா சேஞ்சஸ்னு அர்த்தம் ஸோ யூ கேன் பிரிங் இன் அமெண்ட்மெண்ட்ஸ் அண்ட் கான்ஸ்டியூஷனல் ரீஃபார்ம் கமிஷன்ஸ் தட் இஸ் கான்ஸ்டியூஷனே சம்டைம் ரீஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும் பிகாஸ் ஆஃப் த சேஞ்சிங் சொசைட்டி இஸ் சேஞ்சிங் ஆப்வியஸ்லி கான்ஸ்டியூஷன் ஹேஸ் சேஞ்ச் ஹேஸ் டு சேஞ்ச் ஸோ தே வில் புட் அ கமிஷன் டு ஸ்டடி தட் அண்ட் தென் பிரிங் இன் த சேஞ்சஸ் இதெல்லாமே அந்த கான்ஸ்டியூஷனில் இருக்கிற விஷயம் இப்போ மாலதி படிங்கத நீங்கள் மாலதி தான் படித்தாங்க ஆ வேற யாரோ ஒவ்வொரு ஒவ்வொரு டீஸ் சாரி ஆ சரி ஆமாம் சந்தோஷ் சந்தோஷ் கரெக்ட் படிங்க பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி சோசியலிஸ்டிக் காந்தியன் அண்ட் லிபரல் இன்டெலெக்சுவல் Intellectual, okay. Fundamental duties, centered state relations, legislative, administrative, financial, official language, emergency provisions, national, state, financial, amendments, constitutional reform commissions. Okay, very good. Okay, next போலாம். Next slide என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு என்ன அதாவது நடுவன் அரசுன்னு சொல்கிறோம் இல்லையா மத்திய அரசுன்னு சொல்கிறோம் நடுவன் அரசுன்னு சொல்கிறோம் அதுக்கு நிறைய தமிழ் எதை சொல்கிறோம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நமக்கு சிம்பிளாக நம்ம இது பண்ணிக்கலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓவரால் தேர் பிரசிடென்ட் இஸ் தேர் வைஸ் பிரசிடென்ட் இஸ் தேர் ப்ரைம் மினிஸ்டர் இஸ் தேர் மினிஸ்டர்ஸ் ஆர் தேர் அது போக லெஜிஸ்லே எம்பிஸ் பார்லிமெண்ட் இருக்கு இல்லையா அதுக்கு லெஜிஸ்லேஷனுங்கிறது பேர் எம்பிஸ் ஆர் தேர் எம்பிஸ்னால் ரெண்டு வகையான எம்பிஸ் தட் இஸ் லோக்சபா எம்பிஸ் அண்ட் ராஜ்யசபா எம்பிஸ் அண்ட் ஜுடிஷியரி உங்களுடைய கோர்ட்டுக அல்ல சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அண்ட் அதர் ஜட்ஜஸ் இதெல்லாமே அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்ஸிக்யூட்டிவ் ரோலில் இருக்கிற அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ரோலில் இருக்கிறவங்க இந்த மூணு பேர் யார் இந்த நாலு பேர் ப்ரைம் மினிஸ்டர் விபி ஐ மீன் பிரசிடென்ட்லாம் லெஜிஸ்லேச்சர் அண்ட் ஜுடிஷியரி தெர் ஆர் த்ரீ டிவிஷன்ஸ் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒன் இஸ் த எக்ஸிக்யூட்டிவ் ரோல் அண்ட் த லெஜிஸ்லேச்சர் அண்ட் த ஜுடிஷியரி ஓகே பிரசிடென்ட் ஹஸ் த்ரீ ஆஃபீஸஸ் அவருக்கு மூணு ஆஃபீஸ் வச்சுருக்கிறாரு பாருங்கள் டெல்லியில் ஒரு ஆஃபீஸு ஷிம்லாவில் ஒரு ஆஃபீஸு ஹைதராபாத்தில் ஒரு ஆஃபீஸ் ஏன் அப்படின்னா ஒரு பிரசிடென்ட் அப்படிங்கிறவர் என்டையர் கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணணும் அதனால் அவர் போய் டெல்லியில் உட்காந்துட்டார்னா நம்ம சவுத்தில் இருக்கலாம் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா ஏன்னா பிரசிடென்ட் டெல்லி உட்காந்துக்காரு அவர் எப்போவே அவர் டெல்லி ஆள்தான் அப்படி நினைச்சிருவோம்னு சொல்லிட்டு ஸோ தே ஹேவ் அஃபிஷியலி தே ஹேவ் பிரசிடென்ட்கோட ஆஃபீஸ் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது ஷிம்லாவில் இருக்குது ஆனால் நம்ம நார்மல் இதில் என்னென்னா பிரசிடென்ட் 99.9% எப்பவுமே அங்கே டெல்லியில் உட்காருவார் ஏதோ ஒரு வருஷத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு தான் ஹைதராபாத் வருவார் அது வந்து நம்ம நடைமுறையில் அது இருக்குது அவ்வளோதான் இஃப் பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்ட் ஆர் வேக்கண்ட் ஏதோ ரீசனால் அது வேக்கண்ட் ஆகிடுச்சு அந்த போஸ்ட் அப்படின்னா தென் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா ஆக்ட்ஸ் ஆஸ் பிரசிடென்ட் திடீர்னு ரெண்டு பேர் மண்டை போட்டுறாங்க வச்சுங்க
இன்னைக்கு பிரசிடென்ட் நாளைக்கு விபி மண்டே போட்டுறாரு. மண்டே போட்டுறாருன்னு தெரியுமா? ராஜ்யசபா ஹெட் அவர் தான் லோக்சபா ஹெட் ஸ்பீக்கர்னு ஒருத்தர் செலக்ட் பண்ணுவாங்க ஆனா ராஜ்யசபாவோட ஹெட் செலக்ட் பண்ண மாட்டாங்க வைஸ் பிரசிடென்ட் தான் ஹெட் எப்பவுமே ஓவர் பி த எந்த கட்சி வந்தாலும் யார் வந்தாலும் அன்னைக்கு யார் வைஸ் பிரசிடன்ட் அவர் தான் அதனுடைய ஹெட்டு. ஆனால் ஏதாவது ஒரு பில்லு ஒரு சட்டம் வரும்போது அதுக்கு ஓட்டு போடும்போது அவர் வைஸ் பிரசிடன்ட் ஓட்டு போட மாட்டார். அவர் எப்போ ஓட்டு போட? விபி கேன் ஓட் ஒன்லி வென் தெர் இஸ் அ டை இன் ராஜ்யசபா. ரெண்டு பேர் ஈக்குவலாக ஃபார் அண்ட் அகெயின்ஸ்ட் ஈக்குவலாக இருந்தால் தட் டைம் விபி கேன் ஓட் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் மணி பில், அதாவது நிறைய இது இருக்கும், பில்ஸ் இருக்கும், அதில் வந்து சிலதில் சாதாரண பில் இருக்கும், சிலது மணி பில். மணி பில் ரொம்ப முக்கியம், பிகாஸ் அதில் தான் எவ்வளோ பணம் செலவு பண்ணுறது பிடிக்கிறது. இந்த பட்ஜெட்டெல்லாம் மணி பில். லோக்சபா நீட் ஒன்லி டு பாஸ் த்ரீஸ், அதாவது மணி பில் என்னென்னா எல்லா பில்லுமே லோக்சபா அப்படிங்கிற அந்த அவங்களும் பாஸ் பண்ணணும், ராஜ்யசபாவும் பாஸ் பண்ணணும். ஆனால் இந்த மணி பில் மட்டும் லோக்சபா பாஸ் பண்ணால் போதும், ராஜ்யசபா அதுக்கு அகெயின்ஸ்டாக ஓட் போட்டாலும் ஸ்டில் தட் பில் வில் கம் இன் டு ஆக்ஷன். த்ரீ செஷன்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் ஒரு வருஷத்தில், ஒன்று வந்து பட்ஜெட் செஷன், தட் இஸ் இன் ஃபிப்ரவரி டு மே அந்த மாதத்தில் நடக்கும். மான்சூன் செஷன், அது இந்த பருவக்காற்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த செஷன் ஜூலை டு செப்டம்பர். அப்புறம் வின்டர் செஷன் நவம்பர் டு டிசம்பர். த்ரீ செஷன் அந்த பார்லிமெண்ட் வந்து கூடி அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. AGI அட்டார்னி ஜென்ரல் ஆஃப் இந்தியா இஸ் த ஹையஸ்ட் லா ஆஃபீஸர். அவர் தான் ஒரு லா ஆஃபீஸர் வந்து அவர் தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ஏதாவது அவங்க வந்து கோர்ட்டில் போய் வாதாடணும், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ஆன் பிஹாஃப் ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவங்க வந்து அட்டார்னி ஜென்ரல் ஆஃப் இந்தியாங்கிறவர் தான் போய் லாயர், அவர் தான் ஹையஸ்ட் லாயர், போய் சுப்ரீம் கோர்ட்டில் இல்லையோ வாதாடுவார். ஓகே, திஸ் ஐ கேன் ஐ திங்க் சந்தோஷ் கேன் ரீட் திஸ். ஓகே சார். Central government, president, vice president, prime minister, ministers, legislator, member of parliament and judiciary, supreme court, court judiciary of India, other judges. President has three offices, Delhi, Shimla and Hyderabad. If president and the vice president are vacant, then Chief Justice of India, CJN, Chief Justice of India. Okay, sir. Chief Justice of India acts as president. Vice president can vote only when there is a tie in Rajya Sabha. Money bill. Lok Sabha need only to pass. Three sessions of parliament. T. Budget session. Parliament, அது தப்பு. நிறைய தப்பு இருக்கு. Parliament. ENT, அது அப்படி போடணும். கரெக்ட். பட்ஜெட் சீசன் பிப்ரவரி டு மே, மான்சூன் சீசன் ஜூலை டு செப்டம்பர் அண்ட் விண்டர் சீசன் நவம்பர் டு டிசம்பர். ஏஜிஐ அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா இஸ் த ஹையஸ்ட் லா ஆஃபீஸியர். கரெக்ட். ஸோ இதெல்லாம் அந்த சொல்லுமா. எஸ், எக்ஸிகியூட்டிவ்ல சிவில் சர்வன்ட்ஸ் வருவாங்கல்ல சார்? எக்ஸிகியூட்டிவ்ல சிவில் சர்வெண்ட்ஸ் வருவாங்க. அந்த எக்ஸிக்யூட்டிவ்ல ஒரு வந்து டாப் எக்ஸிக்யூட்டிவ் இஸ் டீம், அதுக்கடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று வரும், அதில் அட்மினிஸ்ட்ரேஷனில் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க எல்லாம் வருவாங்க. கரெக்ட், யூஆர் கரெக்ட். லெஜிஸ்லேஷனுங்கிறது எம்பிஸ், தே ஆர் த பீப்புள் ஹூ மேக் த லாஸ். ஜுடிஷியரி வில் சூப்பர்வைஸ் அண்ட் சி வெதர் த லா இஸ் இன் ஆர்டர், வெதர் லா வந்து லீகலா இல்லீகலா அதில் ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறவங்க ஜுடிஷியரி. அது எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க இந்த மினிஸ்டர்ஸ், மினிஸ்டர்ஸ் பிரைம் மினிஸ்டர் இவங்களை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க? வித் த ஹெல்ப் ஆஃப் த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஹூ ஆர் சிவில் சர்வீஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஹெல்ப்போட அதான். அதனால தான் இப்போ ஒரு மினிஸ்டர்னு ஒருத்தருக்காங்க, ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர்னா அவருக்கு கீழே நிறைய செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் சீஃப் செக்ரட்டரின்னு ஒருத்தர் இருப்பார், அதுக்கப்புறம் டெபுட்டி செக்ரட்டரின்னு ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ எல்லா மினிஸ்டர்ஸுக்குமே அப்படி இருப்பாங்க. யூஆர் கரெக்ட், 100% கரெக்ட். பட் அவங்க எல்லாருமே இவங்களுக்கு கீழே வர்றவங்க,
இதில் இந்த பிரசிடெண்ட் அப்படிங்கிறவர் தான் ஈ வில் அப்பாயிண்ட் த ப்ரைம் மினிஸ்டர். அந்த அந்த மினிஸ்டர்ஸ் அந்த எம்பிஸ் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இவரை நீங்கள் ப்ரைம் மினிஸ்டர் ஆக்குங்க அப்படிம்பாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொண்டு போய் பிரசிடென்ட்டை கொடுப்பாங்க. பிரசிடென்ட் தான், ஆனால் ஆக்சுவலாக அவர் அப்பாயிண்ட் பண்ணுறது பிரசிடென்ட் தான். எம்பிஸ் எல்லாருமே சொல்லிட்டா கூட அவர் சைன் பண்ணலன்னா அவர் ப்ரைம் மினிஸ்டர் ஆக முடியாது. ஆனால் 99.999% இந்த எம்பிஸ் எல்லாம் சொன்னால் பிரசிடென்ட் அக்செப்ட் பண்ணி அவர் சைன் பண்ணிடுவார். அதே மாதிரி தான் பிரசிடென்ட் இஸ் ஒன்லி பர்சன் ஹூ வில் அப்பாயிண்ட் த மினிஸ்டர்ஸ் இந்த வித் த ரெக்கமெண்டேஷன் ஆஃப் ப்ரைம் மினிஸ்டர். பிரசிடென்ட் இஸ் அ பர்சன் ஹூ வில் அப்பாயிண்ட் த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இதெல்லாம் பிரசிடென்ட்டோட வேலை. பிரசிடென்ட்டுக்கு 4-5 பிரசிடென்ட் வில் அப்பாயிண்ட் கவர்னர் இன் ஈச் ஸ்டேட். மெயினாக பிரசிடென்ட்டுக்கு ஒரு 6-7 வேலை இருக்குது, அதாவது அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கே. இதெல்லாம் ஒரு வேலை. அப்புறம் கடைசியில் அந்த பில்ஸ் வந்தால், வென் த பில் இஸ் பாஸ்ட் இன் லோக்சபா அண்ட் ராஜ்யசபா, ஃபைனலி அது வந்து லாவுக்கு முன்னாடி அது பிரசிடென்ட்டோட சிக்னேச்சருக்கு போகும். சம்டைம்ஸ் அவர் என்ன பண்ணுவார்னா, அதை பார்த்துட்டு இது சரியில்லைன்னு ஃபீல் பண்ணார்னா அந்த பில்லை திருப்பி அனுப்பிச்சிடலாம். அதாவது ரிஜெக்ட் பண்ண முடியாது அவர். இட் வில் பி சென்ட் பேக் டு த எம்பிஸ், யோ இது கொஞ்சம் ஒழுக்கமாக பாருங்கய்யா, ஏதாவது ப்ராப்ளம் இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்லலாம். அப்போ அவங்க இப்போ லோக்சபாவும் ராஜ்யசபாவும் அதை பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் தான் கரெக்ஷன் பண்ணுவாங்க. இல்லை நாங்கள் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டா பிரசிடென்ட் ஹேஸ் டு சைன், ஈ கெனாட் சே நோ. ஸோ பிரசிடென்ட் ஈவன் தோ இஸ் ஹெட் ஆஃப் த ஸ்டேட் பட் இஸ் பவர்ஸ் ஆர் வெரி லிமிட்டெட் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஹூ இஸ் மோர் பவர்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா த ப்ரைம் மினிஸ்டர் இஸ் த மோர் பவர்ஃபுல் ஆஸ் ஃபார் அஸ் இந்தியா இஸ் கன்சர்ன். இதே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அங்கே பிரசிடென்ட் தான் மோர் பவர்ஃபுல் இல்லையா. அங்கே அது பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், அங்கே ப்ரைம் மினிஸ்டர் இல்லை. ஸோ அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான ஒரு கவர்மெண்ட் இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம ஊரில் வந்து அமெரிக்கா மாதிரி ஒரு பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு போயிடலாமான்னு கூட ஒரு டிபேட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ இல்லை. பட் தென் திஸ் இஸ் ஸோ ஃபார் உலகத்தில் இட் இஸ் கன்சிடர்ட் டெமோக்ராட்டிக் டெமோக்ரஸி தான் த பெஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு தான் எல்லாருமே இதுவரையிலும் ஃபீல் பண்ணது. தட் இஸ் வேர் யூ ஹவ் த லிபர்ட்டி டு ஸ்பீக், ஃப்ரீடம், திஸ் தட் எல்லாமே இருக்குது. மற்ற இடங்கள்லாம் நிறைய இல்லை. இந்த கல்ஃப் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஃப்ரீடமே இருக்காது. நிறைய கண்ட்ரியில் இப்போ லேடிஸ்க்கு ஓட்டிங் உரிமையே இல்லை இப்போ தான். ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு 1950s என்னமோ ஓட்டிங் உரிமை வந்துருச்சு, அப்போவே வந்துடுச்சு. டு தட் எக்ஸ்டெண்ட் இந்தியா இதில் ஈக்குவாலிட்டி இருக்குதுன்னு நம்ம சொல்லிக்கலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஊரில் என்னென்னா, சட்டப்படி நம்ம நிறைய ஈக்குவாலிட்டி இருக்குது எல்லா செக்ஷன் ஆஃப் பீப்புளும், ஆனால் ரியாலிட்டியில் அப்படி இல்லை. ரியாலிட்டியில் அதை வந்து ஈக்குவாலிட்டி கிடைக்கிறது இல்லை. அதை சொன்னேன், எல்லாமே சட்டத்தினால் நமக்கு வந்து கொண்டு வந்துட முடியாது. சட்டம் பீட்ஸ் எ கைட்லைன், தட்ஸ் ஆல். பட் இட் கெனாட், ஒவ்வொன்றுக்கும் சட்டம் போட முடியுமா? முடியாது. அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அவ்வளோ இஸ் நாட் ஈஸி. ஸோ எவ்ரிபடி ஹஸ் டு அண்டர்ஸ்டாண்ட், ரியலைஸ் தேர் ரோல். அது தகுந்தாப்பில் பிஹேவ் பண்ணிட்டாங்கன்னா சட்டம் வில் பி இம்ப்ளிமெண்டட் ப்ராப்பர்லி. இந்தியாவில் ஓரளவுக்கு நடக்குது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. அண்ட் ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி இந்த என்டையர் வேர்ல்டு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், போன முறைக்கு முந்தின முறை வந்து காங்கிரஸ் தான் ரூல் பண்ணிட்டுருந்தது சென்ட்ரலில். காங்கிரஸ் தோற்ற பிறகு பிஜேபி வந்தாங்க. அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, அந்த சீட்டெல்லாம் வெக்கேட் பண்ணிவிட்டு பிஜேபிக்கு அந்த இடத்த கொடுத்தாங்க இல்லையா. இப்போ நான் அதெல்லாம் முடியாது, நான் தோற்றாலும் நான் தான் உட்காருவேன், ப்ரைம் மினிஸ்டரில் நான் தான் உட்காருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க வச்சுங்க. தென் தட் வில் பி எ ப்ராப்ளம். ஆனால் இந்தியாவில் அந்த மாதிரி அனார்க்கியெல்லாம் இல்லை. அது பேர் அனார்க்கின் பேர், அதாவது சொன்ன பேச்சு கேட்காதுன்னு பேர். இங்கிலீஷில் அது பேர் அனார்க்கின் பேர். ஒன் மினிட்டு, ஐ ஜஸ்ட் ஹாவ் எ கால். ஹலோ, எங்கே எங்கே இருக்கீங்க? இங்கே இந்த ரூட்ஸ் கம்பெனி இருக்கு இல்லையா, ரூட்ஸ் கம்பெனியில் வந்து அந்த கணபதி வரும்போது முதல் கேட்டு, அது அந்த முதல் கேட்டுக்கு எதிர்த்தாப்பில் வந்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்கும், அங்கே வந்து பெட்ரோல் பம்புக்கு அடுத்த ஒரு கேட்டு வரும், ரூட்ஸ் கேட்டு வரும். ஆமாம், அந்த அந்த லெஃப்ட், அதுக்கு ரைட் சைடில் ஒரு ரோடு உள்ளே வரும். நேர் ஆப்போசிட் ரோடில் உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் கட்டில் நான் நிற்கிறேன், வாங்க. ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க வாங்க. ஓகே, ஸோ வி வில் க்ளோஸ் அட் திஸ் நவ் அண்ட் தென் வி வில் கண்டினியூ டுமாரோ. ஐ சஜஸ்ட் டுமாரோ மா சந்தோஷ் அண்ட் மாலதி, Malini, these two people will make a presentation on something related to civics. It could be about central government, it could be about state government, it could be about judiciary. நீங்கள் உங்கள் புக்கில் பார்த்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. புக்கை பார்த்தே கூட படிக்கலாம், நத்திங் ராங் இன் இட். ஐ சஜஸ்ட் டூ பீப்புள் மேக் எ ப்ரெசன்டேஷன். ஐ எம் ரெக்கமெண்டிங் சந்தோஷ் அண்ட் மாலினி. வேறு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் பண்ணுங்கள்.
ஸோ வி லேர்ன் இதை நானே எடுக்க இது இதை இதை தியரி மாதிரி எடுத்தால் அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. நம்ம ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி கொண்டு போயிட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகே, வில் டூ தட். பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுமா சார்? ஆமாம், சும்மா இப்போ ஜுடிஷியரி லெஜிஸ்லேச்சர்னா நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். லெஜிஸ்லேச்சர்னா ரெண்டு இருக்குது, லோக்சபா இருக்குது, ராஜ்யசபா இருக்குது. லோக்சபா இருக்குது அப்படியெல்லாம் லோக்சபா செமினார் மாதிரியா சார்? ஆ, செமினார் மாதிரி. ஆ, ஓ, உங்களுக்கு அதான் செமினார் மாதிரி, கரெக்ட். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சு இல்லை. ஓகே, Okay. Thank you for this opportunity, sir. Yeah, you, in fact, I expect, in fact, last time நான் கிளாஸ் எடுக்கும்போது எல்லா கிளாஸுமே குழந்தைய தான் எடுத்தாங்க. அதாவது முதல்ல ஒரு நாலஞ்சு கிளாஸ் தான் நான் எடுத்தேன். ஒன்ஸ் வி கேம் டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சோஷியால் ஐ மீன் சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, எவ்ரி திங் வாஸ் ஹேண்டில் பை த கிட்ஸு. அப்பப்போ நான் இன்டர்வியூன் பண்ணி அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன், எல்லாருக்கும் புரியிருக்காங்க. இட் வாஸ் அ வெரி நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். வி வில் ட்ரை டு டூ திஸ் டைம் ஆல்சோ த சேம் வே. So, whoever wants to make a presentation related to civics tomorrow, they are welcome. In addition to Santosh and Malini. Okay, all the best. Sir, when we will start a science session, sir? தெரியல, இதெல்லாம் முடிய முடிய எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுதான். இப்போ நம்ம வி லுக்ட் அட் தேர் இஸ் நோ அஜெண்டா. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம், அப்படிலாம் நம்ம எப்படி போகிறோமே ஃபேஸ் இதெல்லாம் ஒவ்வொன்றா. இப்போ நம்ம சிவிக்ஸில் இருக்கோம், சிவிக்ஸ் மேபி அனதர் ஒன் ஆர் டூ கிளாஸஸ், அப்புறம் எக்கனாமிக்ஸ் போகலாம், ஆர் மேபி வி கேன் ஃபிசிக்ஸ் போகலாம். இட் ஆல் டிபெண்ட்ஸ். ஓகே, டோன்ட் வரி, எல்லாம் கவர் பண்ணிவிடுவோம். கவர் பண்ணிவிட்டு நிறைய டைம் இருக்குது இந்த முறை. இந்த முறை நீங்கள் நிறைய டெஸ்ட்டு எல்லாம் நீங்களே எழுதலாம், ஆர் நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கலாம், நிறைய டிபேட் பண்ணலாம். வி கேன் டிபேட் அண்ட் வி கேன் டிஸ்கஸ் அண்ட் மெனி த திங்ஸ் விச் ஐ ஹவ் நாட் கவர்ட், யூ கேன் கவர். ஐ ஆம் நாட் கோயிங் டு கவர் எவ்ரி திங் தட் கம்ஸ் இன் சிவிக்ஸ். So, you can cover the areas which I have not covered. All those stuff, we can do it. Right? Now, when the, because of my experience, I will give you orientation. If you come to this, you will come to this. I know you have a book. I have never read your book. I have never read your book. If you look at it, you look at it, it's a PPT. This PPT is 1 hour search. I am opening it. Last year, in the time, I am opening it. ஆனால் இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறேன். அதனால தான் சில கேப்பெல்லாம் இருக்குது காரணம் தான். ஏன்னா நான் ஐ டிட் நாட் ஈவன் ஓப்பன் இந்த ஆஃப்டர்நூன். யூஸ்வலாக ஆஃப்டர்நூன் பார்த்துருவேன் எதாவது கரெக்டாக இருக்கானா, அது கூட இன்றைக்கி பார்க்கல. ஸோ தட் இஸ் மை மிஸ்டேக். ஸோ பார்த்தா அப்புறம் கரெக்டாக நம்ம அந்த டைட்டிலெலாம் கரெக்டாக போட்டு எல்லாம் பண்ணலாம். ரைட், ஸோ டோன்ட் வரி, அது பற்றி பிரச்சனை இல்லை. வி வில் ஜாயிண்ட்லி, இட் இஸ் எ ஜாயிண்ட் வெஞ்சர் பிட்வீன் யூ அண்ட் அவர் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம ரெண்டு பேர் கைகோர்த்து பண்ணோம்னா இந்த எக்ஸாமை ஜெயிக்க முடியுமா? முடியாதா? That is exactly what you should believe. And I believe in you, you believe in yourself, and then things will come all right to all of you. All the best. We will meet tomorrow. Thank you, sir. Okay, thank you. Thank you, sir.